Hi friends, welcome to the channel. நீங்கள் நம்ம சேனலில் சூப்பரான சைடிஷ் கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி 1/2 கிலோ அளவிற்கு கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம தோல் நீக்கிட்டு நீளமாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வறுவல் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இல்லை கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு உள்ளே சேர்த்துக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு இப்போ உள்ளே சேர்த்துருங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா மண் அதிகமாக இருக்கும், அதனால தான். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் உப்பு தேவையான அளவு, 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இதை நல்லா கலந்து விட போகிறோம். பொடியோடு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கருணைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வராது. நம்ம பச்சையாக சேர்த்ததுனால எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுனால தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். 10 நிமிஷம் இது நல்லா வெந்து வரட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட போகிறோம். நம்மளோட கருணைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விடுங்க. இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லா சாதத்துக்குமே சூப்பரான சைடிஷாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதோட புளி தண்ணி உள்ளே சேர்த்துடலாம். அந்த புளி தண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம புளி தண்ணி சேர்க்கறனால தொண்டை அரிக்காமல் இருக்கும். நிறைய பேர் இந்த கிழங்கு வந்து தொண்டை அரிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே சாப்பிடாமல் இருப்பீங்க. நம்ம புளி தண்ணி சேர்த்தோன்னா தொண்டை அரிக்காது. புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட போகிறோம். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கருணைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருணைக்கிழங்கு வறுவல் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாயம்மாள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.